ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி பழைய ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிற மண்ணை எப்படி புதுப்பிக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நிறைய களைச்செடி முளைஞ்சிருக்கு, தக்காளி நாற்று நிறைய இருக்குது. ஸோ அந்த தக்காளி நாற்றெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஸோ வேறு பாக்ஸில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. நிறைய களைச்செடி முளைச்சிருக்குங்க. ஏன்னா நான் மாட்டு எரு பயன்படுத்துறதுனால நிறைய களைச்செடி வந்திருக்கு. ஸோ இந்த களைச்செடியெல்லாம் எடுத்து ஒரு பாக்ஸில் கலெக்ட் பண்ணி வச்சுப்பேன் நான். ஸோ ஆரம்பக்கட்ட செடி வளர்ச்சிக்கு பார்த்திங்கன்னா நைட்ரோஜன் சத்து ரொம்ப அதிகமாக தேவைப்படும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த களைச்செடியில் அதில் நிறைய நைட்ரோஜன் சத்து அதிகமாக இருக்கும். இதை என்ன பண்ணலான்னா, ஒரு பக்கெட்டில் இந்த களைச்செடியை போட்டு இதை முழுகிற அளவு தண்ணி ஊற்றிட்டு 2 to 3 days, 2-3 நாள் நீங்கள் அப்படியே வச்சுடுங்க. வச்சுட்டு அந்த தண்ணியை நம்ம ஸ்ப்ரே பண்ணும் போதோ இல்லை தெளித்து விடும் போதோ, நாற்றுக்கள் மேலே தெளித்து விடும் போதோ ஒரு நல்ல வளர்ச்சியை நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த களைச்செடிகளை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க எப்பயுமே ஒரு பாக்ஸில், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கீழே இருக்கிற மண் எல்லாத்தையும் கிளறி விடணுங்க. கீழே இருக்கிற மண் மேலே வரணும், மேலே இருக்கிற மண் கீழே போகணும். அந்த அளவுக்கு நம்ம கிளறி விடணும். ஒரு மண்வெட்டி, சின்ன மண்வெட்டி வச்சு ஃபுல்லாக கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்ட அப்புறமா ஒரு சின்ன பக்கெட் ஃபுல்லாக ஒரு மாட்டு எரு எடுத்துருக்கேங்க நான். ஸோ அதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா கிளறி விடுறேன். ஸோ இதில் நிறைய கல் இருக்கும், மண், பிளாஸ்டிக் எல்லாம் தாங்க இருக்கும். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இது கூட நான் பயோ ஃபர்டிலைசர் ஆட் பண்ணுறேங்க. ஸோ இந்த பயோ ஃபர்டிலைசர் அசோஸ்பெரிலம், பாஸ்போபாக்டீரியா அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ எனக்கு இது எல்லாம் கலந்த மாதிரி இப்போல்லாம் நர்சரியில் கிடைக்கிறதுனால அதை எடுத்துக்கிறேன். ஸோ இதோட வேப்பம் புண்ணாக்கு ஒரு 2 கைப்பிடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபுல்லாக திருப்பி மறுபடியும் மண்ணை நல்லா கிளறி விடுங்க. அதே தான், நல்லா ஃபுல்லாக கிளறணும். கீழே இருக்கிற மண் மேலே வரணும், மேலே இருக்கிற மண் கீழே போகணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம கிளறி விடணுங்க. ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. கொடி வகைகள், காய்கறிகள் நம்ம வளர்க்குறதுக்கு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் நல்லா யூஸ் ஆகும். ஸோ எனக்கு சாதாரணமாக வாட்டர் கேனில் வைக்கும் போது அந்த அளவுக்கு வளர்ச்சி தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு விளைச்சல் கொடுக்கலன்னு சொல்லலாம். ஆனால் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வைக்கும் போது எனக்கு போன வருஷம் ரொம்ப நல்ல விளைச்சல் கொடுத்தது. ஸோ உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் கிடச்சிதுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜ் பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். கொடி காய்கறிகளில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. என்ன தான் நம்ம மாட்டு எரு எல்லாம் கொடுத்துருந்தாலும் அது உள்ள வேலை செய்கிறதுக்கு ஒரு பாக்டீரியா தேவைப்படும் இல்லைங்களா, நுண்ணுயிர் தேவைப்படும் நல்லா மண் பதமாக இருக்கிறதுக்கு. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, எங்கள் வீட்டில் கடைசியாக மாவு இருக்குது இல்லைங்களா, புளிச்ச மாவு, அதை ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு கொஞ்சம் வெல்லம் போட்டு ஒரு 7 days ஓரமாக வச்சுருவேன். ஸோ இப்போ அந்த மாவை தான் எடுத்து ஒரு அரை பக்கெட் தண்ணியில் ஒரு 2 மூடி சும்மா அப்படி கலந்து ஃபுல்லாக தெளித்து விடுறேங்க. ஸோ இதில் நுண்ணுயிர் பெருக்கம் நல்லா இருக்கும். மண்ணுக்கு ஃபுல்லாக தெளித்து விடுங்க. மண் எல்லா பக்கமும் ஈரமாகிற மாதிரி ஃபுல்லாக தெளித்து விட்டுடணும். ஸோ அப்போ தான் அதில் உள்ள நல்ல நுண்ணுயிர் பெருக்கம் நல்லாயிருக்கும். நீங்கள் செடி வச்ச உடனே செழித்து வளரும். உடனே வச்சிட்டிங்கன்னா செழித்து வளர்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வளராதுன்னு சொல்லலை, பட் கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் இந்த மாதிரி நல்ல நுண்ணுயிர் பெருக்கம் ஆன அப்புறமா நம்ம ஒரு செடியை வைக்கும் போது நல்ல செடி க்ரோத் இருக்கும். ஸோ அது மண் காயாத மாதிரி ஒரு சின்ன உங்கள்கிட்ட என்ன இருக்கோ மூடாக்கா நீங்கள் போடுங்க. மேல் மண் காயக்கூடாதுங்க. அப்பப்போ தண்ணி தெளித்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு 7 நாள் தண்ணி தெளித்து விட்டுட்டே இருங்க. நல்லா மண் பதமானதும் நீங்கள் செடி வைக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.